அமெரிக்காவின் பல மாகாணங்களில் ஏற்பட்டுள்ள பனி புயலால் இதுவரை 31 பேர் உயிரிழந்துள்ளனர். மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக அமெரிக்காவில் நீடித்து வரும் பனி புயலால் சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. சாலைகள் மற்றும் வாகன நிறுத்தும் இடங்களில் பனிப்புயல் பாதிப்பு காரணமாக பனிப்போர்வை மூடி காணப்படுகிறது. வளிமண்டல அழுத்தம் திடீரென்று குறைந்ததால் ஏற்பட்ட பனி புயல் அமெரிக்க, கனடா எல்லையில் உள்ள ஏரிகளை உறையச் செய்துள்ளது. வெப்பநிலையும் மிகவும் குறைந்துள்ளதால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. உங்கள் ராஜ் டிஜிட்டல் டிவி OTT ஆப் இப்பொழுது ஆண்ட்ராய்டு டிவி பெரிய திரையில் கண்டு மகிழுங்கள். ராஜோடு கொண்டாடு கொண்டாட்டம் ராஜோடு ராஜோடு